பார்ட் 2 சந்திக்கிறதுக்கு தயாராங்க. ஓகேயா? ரைட். சபி ஓகேண்ணே. இந்த ராஜபாளையம் நாய் இது நாய்கள்லாம் சேல் பண்ணுறீங்களாண்ணே? ஆமாம், நம்ம அது இப்போ தான் அதில் இறங்கியிருக்கோம். அதில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு அப்படியே டச்சு. ஆமாம், இப்போ தான் ஒரு 2 நாய் வச்சுருக்கோம். இப்போ ஒரு 3 நாய் இருக்குது மொத்தம். இது வந்து ராஜபாளையம். அது ஓகே. இங்கே என்ன இது வந்து மேலே ஒன்றும் செய்யாது. எடுக்கிறீங்களா? ஒன்றும் செய்யாது. இப்படி இருக்கும். என்னங்க இவன் தள்ளி போடல. ஷோயோ வாவ், அழகா இருக்கான். அப்படியே அப்படியே ஒரு 10 ஃபோட்டோ எடுங்கப்பா. பார்த்துக்கலாம். இது ஒரே நம்பர் தான் அப்பலாம் தான் வருது. இது இந்த டாக் வெரைட்டி பேர். என்ன வெயிட் தாங்க முடியலண்ணே. தம்பி வணக்கம்டா. முடியல. இது என்ன கேனி? கேனி க்ரூசர். ரொம்ப பாசமாக இருக்குது. பட் ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ரொம்ப நல்ல டாகி. ரைட்டு. இது மூஞ்சி நம்ம மூஞ்சி சரியாதில்ல. லைட்டாக சொல்லுங்கள். ஸோ அந்த கேனி க்ரூசரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த டாக் வாங்கணும்னு என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. அது ஆசை. ஆமாம். ஏன் அதில் வந்து உங்களுக்கு ஏன் ஆசை வந்துச்சு அந்த டாக் வந்து வாங்கணும்? இந்த டாக் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓனர் டாக். அது அதாவது ஓனருக்கு ரொம்ப ஒரு விசுவாசமும் பாதுகாப்பும் இருக்கக்கூடியது. அது ஆமாம், பார்த்தாலே தெரியுது பாதுகாப்பாக. அதுபோல் வீட்டில் இருக்கவங்க பசங்க கூட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஒரு 1.5 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது யாருக்கிட்டையும் பழகிறதுன்னு இப்போ எல்லாத்தையும் பழகி நக்கி விளையாண்டுட்டு இருக்கு. இப்போ வந்து சின்ன குழந்தை வளர்ந்துட்டோம்னா அவ்வளோதான் கதை கந்தல். ஸோ ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம் டு கேட்டிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த கேஜ் வந்து நம்ம உள்ளே போகிறோம். ஸோ இது வந்து பார்ட் 2 உங்களுக்கு சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். சரிட்டு வாங்க இந்த கேஜில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ யா வாவ். ஸோ எவ்வளோ கூண்டு பாருங்கள், வரிசையாக அப்படி இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயும் என்னென்ன இருக்குது? ஃபின்ச்சஸ் என்ன சொன்னீங்க? இது எல்லாமே ஒயிட் ஃபின்ச்சஸ் இருக்கும். அப்புறம் பிளாக் ஷிக் இருக்கும், ஜம்போ இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வகையான கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பர்ண்ணே. ஸோ இந்த ஃபின்ச்சஸ்லாம் எப்படின்னா மெயின்டெனன்ஸ் அப்படின்னா? மெயின்டெனன்ஸு இது வேறு. நாங்கள் இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஃபுட்டுலான்னு ஒன்றும் இல்லை. மிக்சிங் தான். மிக்சிங் மீன்ஸ்னால் வந்து ஃபுல்லாக தானியங்கள் தான். அதாவது இந்த தெனை, குதிரைவாளி, சாமை, அப்புறம் பனிவரகு, கிணறி, இந்த மாதிரியான ஒரு 8 வகையான சீட்ஸ் வச்சு அப்படி தான் பண்ணுவோம். மற்றபடி இது வேறு எதுவும் ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. இந்த ஃபுட்டே இதுக்கு போதுமான அளவுக்கு தான். உங்கள்கிட்ட என்ன வெரைட்டிலாம் இருக்குது? உங்களோட நார்மல் வெரைட்டியோட ப்ரைஸ் என்ன? ஹையஸ்ட் வெரைட்டியோட ப்ரைஸ் என்ன? நார்மல் வெரைட்டிஸ்னால் இப்போ வந்து ஜீப்ரா, அதாவது ஃபிங்கர்ஸோடைய கலர் ஃபிங்கர்ஸ் வந்து ஜீப்ரா அப்படிம்பாங்க. அதோடைய ப்ரைஸ் இன்றைக்கி வந்து 300 அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒயிட் அல்பினோ ஃபிங்கர்ஸ் அப்படிம்பாங்க. இது வந்து இன்றைக்கி பேர் 400 அந்த மாதிரி இருக்குது. 200 தான் ஃபின்ச்சஸ்னா. ஓகே, சூப்பர்ண்ணே. ஸோ ஓகேண்ணே. அடுத்து வந்து இந்த ஃபின்ச்சஸ் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய பேர் கொஸ்டின் கேட்டாங்க. பட் எனக்கு தெரியல அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த ஃபின்ச்சஸை ப்ரீடிங் பண்ண முடியல எங்களால் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, ஃபின்ச்சஸ் வந்து ப்ரீடிங்னா வந்து இது வந்து அதாவது கிளைமேட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இதுக்கு சீசன் பார்த்தா ஏப்ரல், மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த டைமில் தான் இதோடைய ப்ரீடிங் நல்லாவே இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடிங். ஏன்னா இது வந்து அதிகமாக ஹீட்டாக இருக்கிறது தான் விரும்பும். அதிகமாக வந்து அதுக்கு கூலிங்கில் வந்து ப்ரீட் ஆகிறது ரொம்ப கம்மி தான். அது ஸோ ஓகேண்ணா. இப்போ வந்து இது மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் எப்படின்னா இருக்கும்? சின்ன இந்த இதில் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேலுக்கு வந்து அந்த மூக்கு வந்து நல்லா டார்க் ரெட்டாக இருக்கும். ஃபீமேலுக்கு வந்து லேஸாக இருக்கும். நானே கண்டுபிடிச்சிட்டேன். ஃபீமேலை பொறுத்த மட்டும் ஈஸியான. இதில் வந்து ஒரு மேல் 2 ஃபீமேல் இருக்குது. இல்லை அது மேல் ஃபீமேல் இதில் சிக்ஸ் இருக்குது. அப்படியா? இந்த இருக்குல்ல, அதோட குஞ்சு அது. ஐயோ, அப்படியா? அப்போ அம்மா அப்பா பிள்ளையும் இருக்குது. ஓகே. ஸோ அடுத்து இது என்ன இப்படி தண்ணி வச்சுருக்கீங்க? இந்த வாட்டர் இது வந்து எப்படின்னா, இந்த கிளைமேட்டுக்காக நான் வைக்கிறோம். இப்போ கூல் கிளைமேட்னால முன்னாடி எப்போவுமே என்ன ஒரு டப்பாவில் தண்ணி வச்சுருவோம் வெயில் நேரங்களில். அப்படிங்கிறப்ப அது அதிகமாக குளிக்க விரும்பும். குளிக்க விரும்பாது. குளிக்க விரும்பாது. ஃபின்ச்சஸ் அதிகமாக எப்போவுமே குளிக்க தான் விரும்பும். இந்த கிளைமேட்டில் கொஞ்சம் அதிகமாக உள்ள தண்ணி இருக்கும் போது கொஞ்சம் கூலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்போ இந்த டைமுக்கு மட்டும் இந்த பாட்டில் வைக்கிறோம். பாட்டில் வச்சுருக்கீங்க. ஆமாம், ஃபில் ஆகிட்டே இருக்கும். ஆமாம், சூப்பர். அந்த பாட்டில் காணுங்க.
ஸோ ஓகே. ஸோ அடுத்து ஃபின்ச்சஸ் வந்து மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தானே? ஃபின்ச்சஸ் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி தான். ஓகே. அப்போ இது வந்து ஈஸியாக ப்ரீடும் பண்ணிடலாம். ஈஸியாக எல்லாருமே ப்ரீட் பண்ணலாம். ஓகே. அப்போ வந்து இது 200 ருபீஸ். அப்புறம் இது அதோட உணவில் வந்து என்னென்ன தானியங்கள்லாம் வந்து இருக்குண்ணே? இதில் வந்து தெனை இருக்கும், குதிரைவாளி இருக்கும், சாமை இருக்கும், அப்புறம் வந்து பனிவரகு இருக்குது, விறகு இருக்குது, கிணறி இருக்குது. ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 7 அப்புறம் ஒரு 7-8 வகையான மிக்சிங் எல்லாமே வச்சுருப்போம் அதில். சூப்பர். ஸோ அப்புறம் இந்த ஃபின்ச்சஸ் வந்து என்னை உறுத்திட்டே இருக்குது. இது என்ன வெரைட்டி ஆஃப் ஃபின்ச்சஸ்ண்ணே? இது வந்து பெங்காலி ஃபின்ச்சஸ் அப்படிமோ அது. அது பார்க்க அப்படியே சுட்டுக்குருவி மாதிரியே இருக்குது. மேலே இருக்குது. மேலே இருக்கிறது வந்து பெங்காலி. மேலே நீங்கள் பார்த்தீங்கல்ல பெங்காலி க்ரஸ்டர்னு பார்த்தீங்கல்ல, தலைலாம் விரிஞ்சு. ஆமாம். இது வந்து ஆர்டினரி பெங்காலி. சூப்பர்ண்ணே. இது வந்து அப்படியே சிட்டுக்குருவி மாதிரியே இருக்குது. அப்படியே அழகாக. ஸோ ஓகே. ஸோ ஓகே கைஸ். ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த இதை வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 குஞ்சு இருக்குது. 4 குஞ்சு பேரண்ட்டு இந்த இருக்குல்ல, மேல் ஃபீமேல், அதுபோல் 4 சிக்ஸ் இருக்குதுல்ல. அப்போ இந்த சிக்ஸ் இருக்கிறதுனால அதுங்க திரும்ப ப்ரீடாக வாய்ப்பு இருக்கானே? இப்போ நாங்கள் எடுத்துருவோம். அதாவது என்னென்னா, அது எப்போ வந்து அந்த பாக்ஸ்லேருந்து எப்போ குஞ்சு வெளியே வருதோ, வெளியே வந்தோடனே நாங்கள் பாக்ஸை தூரம் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அது வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்போம். அப்படிங்கிறப்ப என்னென்னா அதோடைய பேரண்ட்டுக்கும் ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் உடனே பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா உடனே எக் வைக்க தான் செய்யும். ஆனால் அப்படிங்கிறப்போ நம்ம பேரண்ட்டு வீக் ஆகிடும். அதில் ஒவ்வொரு தடவையும் வந்து சிக்ஸ் இறங்குனீங்க நாங்கள் கண்டிப்பாக 1 மாதம் வந்து அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். ரெஸ்ட்டு கொடுத்தா 2வது ப்ரீடிங் எடுப்போம். ஓகே. ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. ஸோ இன்னும் அடுத்த கேஜஸ் இருக்கானே? ஆமாம். ஓகே. ஸோ வாங்க நம்ம அதுக்கெலாம் சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்த ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாங்க அடுத்த இதுக்கு போகலாம். வருவோம். ஓகே. ஆனிட்டியா. ஓகே கேஸ். இப்போ வந்து நம்ம கேஜ்லேருந்து வெளியே வந்துவிட்டோம். ஸோ இன்னும் நிறைய கேஜ் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. ஸோ வாங்க, உங்களை வந்து நாங்கள் இன்வைட் பண்ணுறோம் எங்களோட சேனலுக்கு. நீங்களும் வாங்க. வாங்க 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 நீங்கள் வாங்க. ஸோ உங்களெல்லாம் பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்க ப்ளீஸ். என் பேர் ரிச்வின். ஓகே. நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் 5th படிக்கேன். 5th படிக்கிறீங்க. நீங்கள்? நான் 4th படிக்கேன். என் பேர் கின்சைன் ஜோஸ். வாவ். My name is Sanjay. My standard is 8th standard. Okay, thank you very much. So thanks for coming to our channel and please we give a salary to you. So thank you very much. So okay guys, so நம்ம நிறைய கேஜஸ் பற்றி இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ வாங்க நம்ம போகலாம். ஸோ ஓகே guys, இந்த ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சத்தம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த அண்ணனோட வீடு ஃபுல்லாக அந்த மரம் செடியாக இருக்கிறதுனால ரொம்பவே கண்ணுக்கெலாம் நல்லா குளிர்ச்சியாகவும், ஸோ காதுக்கு வந்து ரொம்ப இனிமையாக இருக்குது. என்னெல்லாம் உட்கார வச்சிங்க அப்படின்னா இங்கே சேர் போட்டு நான் இங்கே உட்காந்துட்டேன் அப்படின்னா ஒரு 4 நாள் அங்கேயே உட்காந்துப்பேன். ஸோ வாங்க நம்ம அடுத்த கேஜுக்குள்ளே போகலாம். ஓ மை காட், இன்னும் சரசரம் பரவாயில்ல. நல்லா சொல்லியிருக்கோம். ஸோ ஓகே அண்ணன். ஸோ இந்த கேஜுக்குள்ளே என்ன எல்லாமே இருக்குது? இங்கே ஃபுல்லாமே வந்து கண்ணூர் வரைக்கும் இருக்குங்க. கண்ணூர்? ஆமாம். குழந்தை வராங்க. என்னென்ன இது? ஓகே சூப்பர். ஓகே அண்ணன், இந்த கண்ணூர் வெரைட்டி என்னென்ன பறந்துடாதானே? இது வந்து கூண்டை வந்து திறந்துருக்கீங்க, பறந்துடாதா? இல்லை, இது வந்து ஹேண்ட் டாம் பண்ணி நம்ம கையிலே வளர்க்குறது. பயப்படாங்க, அப்படியே இருங்க. கையில் வா, கையில் வா, கையில் வா, கையில் வா, வாடா வா. கேமராவில் வந்து என்ன போயிட்டுண்ணே, என் கையில் ஒருத்தன் வரமாட்டேக்கான்.
என்னென்ன ஒருத்தங்க கூட என் கையில் வரமாட்டேங்கானுங்க. கை நீட்டாமல் இருந்தால் வரும். கை நீட்டாக வரதான் வருமா? ஒன்றுமே வரல. இது வந்து நாண்டையா கண்ணூர். இது நம்ம குட்டியிலேருந்து எடுத்து ட்ரெயின் பண்ணி கையில் வளர்க்குறது. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஸோ என் கையில் ஒன்று இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அது பிடிக்க முடியுமா உங்களால்? வந்துடும், அதுவே வந்துடும். இல்லை வாயில் கவுற ஓடியா. இங்கே அண்ணன் ஒருத்தன் கூப்பிட்டு இருக்கேன், எல்லாரும் அந்த அண்ணன் வாங்க வாடா. ஸோ ஓகேண்ணா, இந்த கண்ணூர் பறவைகளை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுங்கண்ணா. ஸோ இதோட மெயின்டெனன்ஸ் என்ன, இதோட சாப்பாடு வெரைட்டி எப்படி இருக்கும்? ஸோ இதை பற்றி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இந்த. ஆமாம், இதுக்கு என்னென்னா வந்து அதிகமாக வந்து ஃப்ரூட்ஸ் தான் அதிகமாக சாப்பிடும். அது ஃப்ரூட்ஸு. ஆமாம், பப்பாளி, கொய்யா, நம்ம ஆப்பிள் இந்த மாதிரி டெய்லி வந்து கம்பல்சரியாக அதுக்கு வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக போடணும். அதுக்கு அது போக வந்து கடலை, கொண்டக்கடலை இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் ஊற வச்சு அது கொடுத்துருவோம். ஓகே. அதுபோக நார்மலாக வந்து தானியங்களும் கொடுத்துருவோம். அதுக்கு கொஞ்சம் ஃபுட்டு வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் வச்சுருப்போம் அதுக்கு. ஓகேண்ணா, இதுங்க ப்ரீடிங்லாம் எப்படின்னா இருக்கும்? இதுக்கெலாம் வந்து ப்ரீடிங் வந்து எப்படியும் வந்து ஒரு 1.5 வயசுலேருந்து 2 வயசு ஆகும் இதுக்கு ப்ரீடிங் ஆகிறதுக்கு. ஆமாம். இதோட மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன்லாம் இருக்குது. மேல் ஃபீமேல் வந்து இந்த நாண்டையா கண்ணூரில் வந்து அப்படி கண்டுபிடிக்க முடியாது இல்லை. அதனால் அதுக்கு நாங்கள் வந்து டிஎன்ஏ போட்டு எது மேல் எது ஃபீமேல் நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். டிஎன்ஏ போட்டால் ரொம்ப ஈஸி என்னென்ன? டிஎன்ஏ வந்து ரொம்ப ஈஸியான வழி. ஆமாம், நம்ம எதுக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், ஏன்னா இப்போ இந்த பேர்லாம் நம்ம வந்து குட்டியில் எடுக்கும் அப்படின்னா வந்து 2 இயர்ஸ் நம்ம வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு அது மேல் ஃபீமேல் தெரியல அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தேட முடியாது அந்த வயசில். ஓகே. இப்போ அது வந்து பேரண்ட். அது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது என்னென்ன, இது வந்து கலர், இது வந்து சன் கண்ணூர், அதுக்கு பேர் கண்ணூர். இது வந்து என்னது? இது நாண்டையா கண்ணூர். அதோடைய குழந்தை தான் மேலே போனது. மூஞ்சில் அடிச்சுட்டு போகிறாங்க. கையில் வந்தால் நல்லாயிருக்கும். ஓகேண்ணா. ஸோ இப்போ அடுத்து இங்கெல்லாம் வந்து என்ன பேர்ட்ஸ் இருக்குது நம்ம? இது வந்து பைனாப்பிள். வாவ், அழகாக இருக்குண்ணா. இது இதான் ஓகே. இந்த பைனாப்பிள் கண்ணூர் வந்து இந்த ப்ரைஸஸ்லாம் சொல்லுங்கண்ணா. இந்த கண்ணூர்ஸோட ப்ரைஸஸ் எந்த வெரைட்டி வந்து ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸ், எந்த வெரைட்டி வந்து ரொம்ப ஹையஸ்ட் ப்ரைஸ்? கண்ணூரில் வந்து இப்போ நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கூடுதல் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து ஹைப்பர் வெரைட்டிஸ். ஹைப்பர்னால் வந்து பைனாப்பிளில் வந்து ரெட் ஃபேக்ட் தான் சொல்லுவாங்க. அதை ரெட் ஃபேக்ட் அதிகமாக இருந்ததுன்னா அது விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயே வந்து குறிப்பாக வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்பர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபுல் ரெட்லேயே வரும் இந்த மாதிரி. அது வந்து நார்மல் பைனாப்பிள். அது ஆமாம், அங்கே அந்த ஃபஸ்ட்டு கூண்டில் இருக்கிறதெல்லாம் அது வந்து பேரண்ட். அதோடைய சிக்ஸ் தான் அந்த இதெல்லாம். ஓகேண்ணா, ரொம்ப சூப்பர். ஸோ அப்புறம் இங்கே வந்து நிறைய ஃபின்ச்சஸ் கூட இருக்குண்ணா. ஆமாம், இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பேர் செட் பண்ணுறதுக்காக மொத்தமாக போட்டிருக்கோம். ஆமாம், இதை மொத்தமாக இதில் எடுத்து நம்ம அதில் ஒரு கூட ஒன்று வச்சு கொடுத்து எது ஜோடி ஆகுதோ அதை தனியாக நாங்கள் எடுத்து ப்ரீட் பண்ணுவோம். அதை இப்படி மொத்தமாக வச்சு எது ஜோடி செய்யுதோ அதை வந்து நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கணும். ரொம்ப சூப்பர்ண்ணா. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த கேஜ்லாம் எப்படி நீங்களாலும் செஞ்சீங்க இந்த ரூமை வந்து? ஆமாம், இது எல்லாமே நம்ம செஞ்சுருவீங்க. ஆமாம், கையில் விடுங்களேன். அப்பா கொஞ்சம் நல்லா அழுத்தி கடிக்கணும்னு என்ன செய்யறான்னு தெரியுது. கொஞ்சம் ரொம்பவே நகா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வலிக்கு செய்யலாம். ஏய், மோதிரம் எதுக்குடா உங்களுக்கு? மோதிரத்தை வாயை வச்சு கடிச்சிட்டு இருக்கான். ஸோ ஓகே கைஸ். ஸோ ஓகே, வாங்க நம்ம அடுத்த கேஜஸ்க்கு போகலாம். ஸோ மீனை பிடிச்சி போடுற மாதிரி இந்த கிளிங்களை பிடிச்சும் போடுறது. ஸோ ஓகே அண்ணா. ஸோ எதுக்குண்ணா இந்த கயிறு வச்சுருக்கீங்க? இது வந்து கண்ணூர் வந்து ரொம்ப ஒரு ஜாலி. எல்லா கூண்டையும் திறந்து விட்ருவோம். ஆமாம், அதனால் அதுக்கு மட்டும் ஸ்பெஷலாக லாக் போட்டு வச்சுருப்போம். அது ஸ்பெஷல் லாக் அப்படிங்களா? கிடைக்காது எங்கேயும். ஸோ ஓகேண்ணா. ஸோ நம்ம அடுத்த கேஜுக்கு போகலாம்ண்ணா.
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ வாங்க நம்ம அடுத்த கேஜிக்கு போகலாம். வாங்க. ஸோ ஹலோ, லெஃப்ட் ஹேண்டில் பீச்சாங்கையில் கொடுக்குறாங்க. ஓகே சாரி. ரைட், வாங்க நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். ஜிப்பு போடக்கூடாதுன்னு ஏன் உங்கள் தாத்தா சொன்னார்? ஸோ ஓகே காய்ஸ், ஸோ நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம். ஸோ எங்கண்ணா இருக்கு அந்த கேஜி? ஓ ஸோ ஓகே, அது என்ன கூண்டுன்னு இருக்காங்க? இங்கே ஃபுல்லாமே வந்து புறாக்கள் தான் இருக்குது. வா, எல்லாத்துக்கும் ஒரு லாக். நீங்களே போகணும் மாதிரி. அதான் நாங்கள் பார்த்து வரோம். ஓகே ஓகே, நம்மளோட சர்வைவ். நான் தான் உங்கள் பேர் கேர்ள்ஸ். இங்கே வந்து நம்ம அடர்ந்த ஒரு ஃபார்முக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். ஏய், அந்த கோழியை பாருங்களேன் எப்படி ஓடுறான்னு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கலாம். ஸோ ஓகே, இல்லைங்க எப்படி இது பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஃபார்ம். ஸோ வாங்க நம்ம இந்த புறா ஃபார்முக்கு போகலாம். புறா கேஜஸ் போகலாம். ரைட். ஓ மை காட், இங்கே நிறைய காக்டெயில்ஸ் கூட இருக்கு மேன். கண்ணு கூசிட்டு. ஸோ ஓகே அண்ணன், இங்கே காக்டெயில்ஸ் என்ன இருக்குது? ஸோ இந்த காக்டெயில் வெரைட்டி பேர் என்ன? இதோட ப்ரைஸ்? இது லூட்டினோ. இங்கே இருக்க காக்டெயில் எல்லாமே லூட்டினோ இருக்கும். ஓகே. இப்போ நம்ம எப்படி வந்து ஒயிட்டில் அல்பினோவில் வந்து பேலு பைடு இந்த மாதிரிலாம் பார்த்தோமோ, அதே மாதிரி லூட்டினோவில் வந்து கிரே இருக்கும், பேல் இருக்கும், பைடு இருக்கும். இது அந்த நம்ம பார்த்த ஃபஸ்ட்டு அந்த காக்டெயில் வெரைட்டிஸ் வேறு, இந்த காக்டெயில் வெரைட்டிஸ் வேறு. ஓகே. ஸோ இதோட ப்ரைஸஸ்லாம் எப்படின்னா? இதெல்லாம் வந்து கிரே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 பேர் அந்த மாதிரி வரும். லூட்டினோ அந்த மாதிரிலாம் வந்து 3000 4000 வரைக்கும் வரும். 4000. ஓகே சூப்பர். ஓகே. ஸோ ஓகேண்ணா, இப்போ வந்து நம்ம அடுத்து இந்த பக்கம் என்னென்ன இருக்குது? இங்கே எல்லாமே லவ் பேர்ட்ஸ். என்னென்ன வரிசையாக அந்த பானை அடிக்க வைக்கிறதுக்கு காரணம்? அது என்ன எக் வைக்கிறதுக்கு, எக் வச்சு குஞ்சு ஆகி வர்றதுக்காக. அதுக்கு ஏன் இத்தனை பானை வச்சா தான் வருமா? ஆமாம், இப்போ இதில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 7 பேர் உள்ளே இருக்குது அப்படின்னா நாங்கள் ஒரு 10 பானை வைப்போம். ஏன் அப்படி 10 பானை இருக்குது? அது எதை செலக்ட் பண்ண நமக்கு தெரியாது. அது எதை விரும்புதோ அதுக்காக அப்படி வச்சு. இங்கே வந்து இத்தனை பானை இருக்குது, இதற்கு காரணம்? இங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட இதில் ஒரு 20 பேர் இருக்குது, நம்ம ஒரு 30 பானை வச்சுருப்போம் அதில். இது எல்லாமே ப்ரீட் ஆகிட்டானே? ஆமாம், எல்லாமே ப்ரீட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து நார்மல் பஜ்ஜீஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நார்மல் பஜ்ஜீஸ். இது எல்லாமே ஸ்பாங்கிள் அப்படிமோ. ஸ்பாங்கிள் பஜ்ஜீஸ் இதெல்லாம் இதில் இருக்குதெல்லாம். ஓகேண்ணா, ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே. வாங்க நம்ம அடுத்து அந்த கேஜஸ்குள்ளே போகலாம். ஓகே, இதை பற்றினா என்னென்ன வெரைட்டிஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்குது? நாங்கள் வச்சுருக்கிறது வந்து ஒயிட் ஃபேண்டைல் இருக்குது, அப்புறம் பிளாக் ஃபேண்டைல் வச்சுருக்கோம். போட்டாலோ? ஓகே. நம்மகிட்ட இருக்க வந்து ஒயிட் இருக்குது, பிளாக் ஃபேண்டைல் இருக்குது, பிளாக் ஆஸ்திரேலியன் வச்சுருக்கோம். ஓகே. ஆமாம். ஸோ இருக்கிறதுலே வந்து உங்கள்கிட்ட விலை கம்மியாக உள்ள ஒரு வெரைட்டி பேர்? இங்கே பெரும்பாலும் வந்து நார்மலாகவே இங்கே நம்ம விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டானா அந்த சிக்ஸு கொடுக்குறதே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே 1500 தான் கொடுக்குறோம். 1500 ஒரு 3-4 வரைக்கும் வச்சுருக்கோங்க. அப்படியே சூப்பர்ல. ஸோ அந்த ஃபேண்டைல்லாம் என்னென்ன மயில் மாதிரி இருக்குது? மயில் புறா அப்படிம்பாங்க, லக்கான். அது இந்த மாதிரி இப்படி வச்சுருக்கீங்களாண்ணா? இது பறக்காத மாதிரி தான் செட் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம், இது எல்லாமே நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் தானே. இது வந்து பறந்து போகுமா? போவோம். வாரத்தில் ஒரு 2 நாள் நாங்கள் வெளியே விட்டுருவோம். வெளியே விட்டுருவீங்க? ஆமாம், இதுக்குன்னு தனியாக அந்த மாதிரி டோர் இருக்கும். இதெல்லாம் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு எல்லாமே வெளியே ஒரு இந்த மாதிரி ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி 3 நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் வெளியே விட்டு எடுப்போம் உள்ள. இதெல்லாம் கையில் வருமானே? எது இந்த மாதிரி இந்த ஃபேண்டைல்ஸ்லாம் கையில் நம்ம பிடிச்சா வரும். பிடிச்சா ரொம்ப சூப்பர். ஒரு பதில். ஸோ ஓகேண்ணா, இதோட ப்ரீடிங், ஸோ இதோட மெயின்டெனன்ஸ், ஸோ இதை பற்றிலாம்? இதுக்கு மெயின்டெனன்ஸ் நாங்கள் ரொம்ப அதிகமாக மற்றது கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி கொடுக்குறது இல்லை. ஆமாம், ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறது இல்லை.
தண்ணி மட்டும் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நாங்கள் பாட்டில் போட்டு விடுவோம். ஓகே. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் அந்த மாதிரி டோர்லாம் திறந்து விட்டோம்னா அங்கே ஒரு பெரிய டப்பு மாதிரி வைப்போம். அதில் வந்து எல்லாருமே வந்து குளிப்பாங்க. குளிப்பாங்களா? ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் குளிக்கிறதுக்கு வச்சுக்கிடுவோம். அது நானே குளிக்க மாட்டேன். ஸோ அதுங்க குளிக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ ஓகேண்ணா. ஸோ இதோட ப்ரீடிங் பற்றி சொல்லுங்கள். இதோடைய ப்ரீடிங்னா என்ன, நமக்கு நம்ம நார்மலாக எல்லா இது மாதிரி தான். ஓகே. எக்கு வச்சு நம்ம இதோட மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் இதில் மேல் வந்து ஈஸியாக ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னு எப்படி அந்த சைஸை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அது ஆமாம். ஓகே. ஸோ மேல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஃபீமேல் சின்னதாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ சில பேர் வந்து கத்துறதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து நம்ம கூவுறது மாங்கல சேவல் கூவுதுல அதே மாதிரி இதுக்கும் அதே மாதிரி கேரக்டர்லாம் உண்டு. அது எல்லாமே மேல் இது வரும். ஃபீமேல் வந்து கத்துமானே? ஃபீமேல் வந்து அந்த மாதிரி கத்தாது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம். அது என்ன மடக்கிட்டு அப்படி உட்காந்துருக்குங்க? மாடலே அப்படி தான். ஓ மை காட், மாடலே அப்படி தானே? ஸோ இது என்னதுண்ணே? இது ஃபேண்டில் தானே? ஃபேண்டில். அது ஏன் அப்படி உட்காந்துருக்கு? அதான் அது அப்படியே மாடல் அப்படி தான். அது அந்த மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து குஞ்சு. இது இன்னும் பெருசாக வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதான். ஆமாம். ஓகே, ரொம்ப சூப்பர். ஸோ ஓகே. ஸோ ஒரு ஃபேண்டில் வந்து உங்கள் கையில் பிடிச்சி காட்டுங்கண்ணே நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து. அந்த அண்ணன் இப்போ அந்த ஃபேண்டில் வச்சு விற்று கட்ட போகிறாங்களோ? ஓகே. ஸோ அதுங்க வந்து ஸோ ஓகே. இது வந்து ஓகே. அது அந்த கூண்டில் போகணுன்னு தான் ஆசைப்படுது. ஸோ ஓகேண்ணே, அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ ஓகேண்ணே. ஸோ இவ்வளோ தான் உங்களோட புறா கலெக்ஷன்ஸா? வேறு இருக்கா? இதில் வந்து மொத்தம் வந்து ஒரு 6 வகையான கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில். ஓகே. இது வந்து இந்தியன் ஃபேனில் ஒயிட்டு, இது வந்து பிளாக் ஃபேண்டில், இது வந்து பிளாக் ஆஸ்திரேலியன், இது வந்து பிளாக் ஆஸ்திரேலியன். பிளாக் ஆஸ்திரேலியன் இதுக்கு பேர். அது கூட குஞ்சு பொறிச்சிருக்கு. அழகாக இருக்குது இந்த குஞ்சு. நல்லா வச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே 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 ரைட். ஸோ அவ்வளோதானே பேட்ச் எல்லாமே? அவ்வளோதான். மோஸ்ட் எல்லாமே காமிச்சாச்சு. ஸோ ஓகே கைஸ், இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்த நேரத்துக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு முட்டை வந்து நமக்கு போட்டிருக்கு ஒரு கோழி வந்து. ஸோ இந்த கோழிலாம் என்ன வெரைட்டிலாம் உங்களுக்கு இருக்குது? இங்கே வந்து ஃபுல்லாக ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும் தான். நாட்டுக்கோழி. அப்புறம் இன்னொன்று டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு போச்சு. அது கிண்ணி கோழி. அது கிண்ணி கோழினா? கிண்ணி கோழினா அது ரொம்ப அதிகமாக இங்கே மேக்ஸிமம் அது வீட்லேயே அடையாது. இங்கே மேலே தான் எங்கேயாவது உட்காந்துருக்கும். இது மேலே எங்கேயாவது உட்காந்துருக்கும். நான் வரும்போது ரொம்ப அழகாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ காணல. இது வந்து என்னென்ன கருப்பு கலர்லேயே இருக்குது. ஆமாம், இது கருங்கோழி அப்படிம்பாங்க. அந்த ஓகே. முட்டை பொரிச்ச பிறகு தான் சூடாக இருக்கும். பட் இது பொரிக்கிறதுக்கு முன்னாடி வந்த உடனே சூடாக இருக்குது. ஸோ ஓகே. ஸோ நல்ல சூடாகவே இருக்குது. ஸோ ஓகே, இந்தாங்கண்ணே உங்களோட முட்டை. ஸோ அந்த முட்டையிலேருந்து கொஞ்சம் வரும். ஸோ ஓகே, நம்ம இந்த பசங்கள்லாம் கோழி. ஸோ இந்த கோழி வந்து என்ன வகை? நாட்டுக்கோழி தானே இது? ஆமாம், நாட்டுக்கோழி. இது வந்து இப்போ முட்டை போட்டிருக்கு. ஸோ இது வந்து பொரிய வைக்க முடியுமா அந்த முட்டை? வந்து இப்போ நம்ம எத்தனை நாள் ஆகும் அந்த பொரியறதுக்கு? அது 21 19 இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு கோழி, புதுசு புதுசுன்னு. ஸோ ஓகே, நீங்கள் பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க. ஓகே. ஸோ ஓகேண்ணா. ஸோ நம்ம வந்து நிறைய பார்த்தோம். ஸோ கோழி வளர்க்குறீங்க, ஸோ ஆடு வளர்க்குறீங்க. ஸோ அதை பற்றி
ஆடு கூட நிறைய இருக்குது. ஆடு பற்றி ஆடை பற்றி உங்களுக்கு தெரியல, பட் அது வந்து என்ன வெரைட்டி தான் வச்சுருக்கீங்க? ஸோ நார்மலான நார்மலாக நாட்டு ஆடு தான். அது ரொம்ப வெரைட்டிஸ்லாம் பேர்லாம் தெரியல. தெரியல, பட் பரவாயில்ல. எல்லாமே வச்சுருக்கணும்னு ஒரு ஆசை, அதனால எல்லாம் அதனால என்ன வச்சுருக்கீங்க? பரவாயில்ல. ஸோ இந்த இதில் வந்து உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் வந்து எந்த அளவில் 100% 100% வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் பசங்கலேருந்து எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு செக்ஷனாக பார்த்துக்குவாங்க. அது ஒரு பொறுப்பு ஏற்றுக்குவாங்க. ஆமாம், இப்போ கோழி ஆடெல்லாம் வந்து அம்மா பார்த்துக்குவாங்க. ஆமாம், அப்புறம் ஃபிஞ்சர்ஸ் ஃபுல்லாமே ஒய்ஃப் பார்த்துக்குவாங்க. அப்புறம் மேலே ஆஃப்ரிக்கன் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சிஸ்டர் அம்மா பார்த்துக்குவாங்க. பசங்கள்லாம் உங்களுக்கு இந்த அளவு அவங்க நமக்கு என்னென்ன தேவையான டைமு எல்லாமே அவங்க ஃபுல் ஹெல்ப் அவங்க தான். டாகை ஃபுல்லாக அவங்க மெயின் பண்ணிக்குவாங்க. டாகு ஃபுல்லாக ஸோ ஓகே கேஷ். ஸோ அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ. இந்த அண்ணன் பேர் வந்து சொன்னாங்க சகாயம் அண்ணன். ஸோ நீங்கள் வந்து திருநெல்வேலியில் இருந்தீங்க அப்படின்னா இந்த அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே தரேன். ஸோ இந்த அண்ணன் காட்டில் ஏதாச்சும் பேர்ட்ஸோ இல்லை ஏதாச்சும் ஒன்று வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே அண்ணா. ஓகே. ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக. சரி ஓகே கைஸ். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே சரி கைஸ். ஸோ நான் நல்ல வீடியோவில் நாளைக்கு நான் சந்திக்கிறேன். டாடா, பை பாய்.